Thank you, Mataji. Hare Krishna, Mataji. Hare Krishna, Mataji. Thank you very much, Start Mataji. பண்ணி. Yes. Thanks, Mataji. Hare Krishna. மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே, நான் வந்து ஹோஸ்ட் மாதாஜி பண்ணிடுறேன். மாதாஜி நீங்க என்ன ஹோஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி, நான் தான் இன்ஃபார்ம். ஆமா மாதாஜி. ஓகே மாதாஜி. ஸ்ரீதேவி தானே என்னோட? ஆமா மாதாஜி. மேக் ஹோஸ்ட். நீங்க மாதாஜி ஹோஸ்ட் பண்ணிடுங்க. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. Hare Krishna, Mataji. எஸ் மாதாஜி, நான் லீவ் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. Thanks, Mataji. தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க பிரணதி சொல்லி ஸ்டார்ட் பண்றீங்களா மாதாஜி? ஆமா, எல்லாரும் புரிஞ்சது இல்ல, இந்த பாகத்தோட செட்டை பத்தி எல்லாரும் புரிஞ்சது இல்ல. அவாவா நீங்க உடனே நேம் கொடுங்கோ ஸ்ரீதேவி மாதாஜி கிட்ட. அது நம்ம அதை குரூப்பா ஆர்டர் பண்ணி உங்களுக்கு அதை பத்தி டீட்டெயில்ஸ் அழைச்சு சொல்றேன். நான் எவ்வளவு அமௌண்ட் என்னன்னு, அதுக்கப்புறம் அது இல்லைன்னா கொஞ்சம் வேற ஏதாவது ப்ரொவிஷன் கொடுக்கறாலும் அதையும் கேட்டு நாளைக்கு சொல்லிடுறேன். சரியா? உங்களோட மொபைல் நம்பரும் எண்ட் ஆஃப் த கிளாஸ் மறுபடியும் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எண்ட் ஆஃப் த கிளாஸ்ல கூட இத பத்தி நீங்க கேளுங்க, மாதாஜி உங்களுக்கு சொல்வாங்க. ஓகேவா மாதாஜி? ஆமா ஆமா, எல்லாரும் வரல இல்லையா? இன்னும் வரப்போற மாதாஜி. ஓகே, தேங்க் யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்டார்ட் பண்ணலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நம்ம இந்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூர்ல இருந்து இந்த செஷனுக்கு எல்லாரையும் அன்போட பிரியமாக எல்லாரையும் வரவழைக்கிறேன்னா, இது அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஸ்லைட். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. प्रणति. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम नमो भगवते वासुदेवाय. ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानानन्दशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वं पदान्तिकं. अहं श्रीगुरोः श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवाच श्रीरूपं शाक्रजातं सगण रघुनाथमिदं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णावदान् सगण ललिता श्रीविशाखान्वितां च. ये कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेक्षा गोपिका कान्ता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुवृक्ष कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गो ब्रह्मण्यहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो वदन्ताय कृष्ण प्रेमा प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत विषे नमः. गुरवे कौरचन्द्राय राधिकाय ततालये कृष्णाय कृष्ण भक्ताय तत्भक्ताय नमो नमः. नमो विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांत स्वामी निति नामिने नामसे सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्देशधारिणे पंचतत्वमात्मा कृष्णं भक्तरूपं स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा. எல்லாரும் சேர்ந்து பாடுங்க. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. ஒரு குட்டி பஜன் பாடலாம். ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய ராத மாதவ குஞ்ச பிஹாரி, ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरदारी, जय गोपी जन वल्लभा गिरिवरदारी, यशोदनंदन व्रज जन रंजन, यशोदनंदन व्रज जन रंजन, यमुनतीरावनचारि, यमुनतीरावनचारि, जय राधा माधव कुंज बिहारी, हरे कृष्णा हरे எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. ஹரே கிருஷ்ணா. டிவோட்டீஸ், காத்தாஜி, பிரபுஜி எல்லாரையும் அன்போட இந்த செஷனுக்கு நம்ம இன்னைக்கு நம்ம நேத்தி எது அத்தியாயம் எது பண்ணினோம்? 16 பண்ணினோம். இன்னைக்கு நம்ம 17க்கு வருவோம். அது 17ஓடது டைட்டில் என்ன, அதோட இதன் தலைப்பு என்ன? நம்பிக்கையின் பிரிவுகள். அதான் அது நம்ம ஒரு 4வது அத்தியாயத்துல என்ன பண்ணிருக்கோம்னா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில் இஸ்கான் மங்களூரில் எல்லா புகழ் ஸ்ரீடா பரம்பரைக்கும் ஸ்தாபக ஆச்சாரியர் அவரது தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர், அது அப்புறம் அவரோட புனித அருள் ஜெயபதக சுவாமி, அதுக்கப்புறம் நம்மளோட பிரசிடென்ட் நாமோனிஷ்டோ பிரபுஜி, அவரையெல்லாம் இது கொண்டு இந்த ராதா ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில் இஸ்கான் மங்களூர் எல்லா புகழும் ஸ்ரீடை பரம்பரைக்கே, அது சாப ஆச்சாரியருக்கு அவர் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர், அவரது புனித அருள் ஜெயபதக சுவாமி குரு மகாராஜ், அப்புறம் கோவில் தலைவர் அவரோட அருள் நாமோனிஷ்ட தாஸ், அவரோட இதுலயே நான் எல்லாரையும் உங்களை இதுக்கு இந்த இஸ்கானோட இதுக்கு எல்லாரையும் அன்போட வரவழைக்கிறேன். எல்லாரும் வருக வருகன்னு வரவழைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அடுத்த ஸ்லைடு. இது அத்தியாயம், இது ஸ்ரத்தாத்ரிய விபாகம் யோகம். இதுதான் உங்கள் குணமே தான் உங்கள் நம்பிக்கை. உங்களோடது பாருங்க, இதுல எப்படி உட்கார்ந்துருக்காரு பாருங்க. அர்ஜுனன் சாரதி பாசாரதியா ஓட்டின்னு இருக்காரு, அர்ஜுனன் உட்கார்ந்துருக்கார், குதிரையில வாழலாம் போயிட்டு இருக்கா. குதிரையோட கடிவாளம் இவர் பகவான் கையில இருக்குதான். அர்ஜுனன் கூப்பிட்டு எல்லாத்தையும் இது இதோட டைட்டில் என்ன? ஸ்ரத்தாத்ரிய விபாகிய யோகம். இது இதுல என்ன சொல்லிருக்குன்னா, அவர் கேக்குறார், அர்ஜுனன் கேக்குறார், சாஸ்திரங்கள் யாரு விதிகளை பின்பற்றுமால நம்மளுக்கே கற்பனைக்குரிகிற அவளோட வழிபாடுகள் இல்லை என்னன்னு கேக்குறது. அது அவ இருக்கிறது சத்துவ யோகமா, சத்துவ குணத்துல இருக்காளா, இல்லாட்ட ரஜகுணத்துல இருக்காளா, இல்லாட்ட தமோ குணத்துல இருக்காளா? நம்ம என்ன படிச்சுக்கோன்னா, 4ஆம் அத்தியாயத்துல 31வது ஸ்லோகல்ல ஒரு குறிப்பிட்ட யாரு நம்பிக்கையுடன் இருக்கானோ, படிப்படியாக யாரு ஞான தடத்திற்கு உயரப்பேற்றுகிறானோ அவனுக்கு அமைதியும்
நல்ல ஒரு பக்குவ நிலையும் அடைகிறான். அதனால நம்ம 16வது அத்தியாயத்துல என்ன சொல்லியிருக்கணும் சாஸ்திரிகள் பிரகாரம், நம்ம யாரு வந்து கொள்கை வந்து பின்பற்றாதவன் அவன் யாருன்னு கூப்பிடுறா, அசுரன் கூப்பிடுறா. யார் சாஸ்திரிகளை நம்பிக்கையுடன் பின்பற்றுவரை பத்தி என்ன சொல்றான், தேவன் என்று குறிப்பிடுகிறாள். அதெல்லாம் வந்து இப்போ வந்து ஒரு இப்ப எந்த விதிகள் இருந்தாலும் நம்பிக்கையோட நம்ம என்னைக்குமே அதை வந்து பின்பற்றணும். அவளோட நிலை என்னன்னு அர்ஜுனன் கேட்கிறார். அவருக்கு வந்து அர்ஜுனனுக்கு இந்த சந்தேகம் கிருஷ்ணர்கிட்ட தீர்க்கப்படணும்னு அவருக்கு தோன்றது. ஆனா ஒரு சாதாரண மனிதனை வந்து அவள் தேர்ந்தெடுத்து அவரை கடவுளாக்கி அவரோட நம்பிக்கையை அவன் மீது வழிபடுகள் எந்த குணத்திலையும், சத்துவ குணத்திலும் சரி சஜ குணத்திலையும் சரி தமஸ் குணத்திலேயும் அவன் இருக்கும் பொழுது ஜட இயற்கையில வந்து நிறைய உறவு சுயநிலையே தானாவே உருவாக்கொள்கிறார். அது வந்து இதெல்லாம் வந்து பௌதிகமானவை. அதனால்தான் அந்த ஒரு அதுல வந்து கருத்து கிடையாது, உணர்வில் கிடையாது. அவன் வந்து உண்மையில் அவன் வந்து திவ்யமானமும் இல்லை. அதனாலதான் நம்ம பௌதிக களங்கள்ல இருந்து தூய்மையாட வேண்டியதுதான் அவசியம். அதுல என்ன பண்ணணும்னா முதல் முழு கடவுளான நம்மளோட உறவை எப்படி பெற முடியுங்கிறத யோசிக்கணும். ஒரு கிருஷ்ண உணர்வு மட்டுமாதான் நம்ம அச்சமற்க நிலைக்கு எல்லாம் திரும்ப சொல்றதுக்கு ஒரு வழிபாக இருக்கணும். அது வந்து அந்த வந்து நம்ம கிருஷ்ண உணர்வு இருந்து அந்த பக்குவம் வந்து நம்மளுக்கு வந்துடும். அதனால்தான் இது வந்து அதுக்குதான் நம்ம வந்து ஸ்ரத்தாங்கிறோம். ஸ்ரத்தானா என்ன, நம்பிக்கை. இந்த ஸ்லோகத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நம்பிக்கை இல்லாம ஒண்ணுமே இருக்க முடியாது. எல்லாத்தையும் ஏதாவது ஒண்ணுத்த நம்பிக்கை வச்சானோம் நம்ம நிச்சயமா. அப்ப நம்பிக்கை வச்சாதான் நம்ம வந்து நம்ம சத்துவ குணத்துல அதுதான் பேசிக் இது. அதனாலதான் அது வந்து ஒருவரோட நம்பிக்கை இருக்க பாருங்க. ஒரு யார்கிட்டயா ஒரு தேவன் மீது வைக்கிறா, இல்லாட்ட கடவுள் மீது வைக்கிறா, இல்லாட்ட யார் மேலே இருக்கலாம். அது வந்து ஆனா பௌதிக இதுல நம்பிக்கை வைக்காம சத்துவகுண நிலையில நம்ம வந்து பகவானுக்கு ஆன்மீக இதுல வச்சா நம்ம வந்து அது தூய்மையா இருக்கும், அது கலப்படமும் கிடையாது. அதனால என்னைக்குமே அதோட சத்துவகுணத்திலேருந்து சுத்த தத்துவத்துக்கு எப்படி போகணும் நம்ம வந்து என்னைக்குமே நம்ம யோசிக்கணும். வந்து இது நம்ம வந்து சத்துவகுணத்துல இருந்தானா இயற்கையை நம்ம நல்லா புரிஞ்சு கொள்ள முடியுது. அது வந்து ஒருவனோட எந்த நம்பிக்கை சுத்துவ தத்துவ நிலை பெறாத வரையே அவருக்கு வந்து எந்தெல்லாம் ஜட இயற்கையில ஏதாவது குணத்திலால் கலங்கப்பட்டு விட்டாலோ அதை வந்து அது முதல்ல வந்துடுறது. அதனாலதான் நம்ம என்னைக்குமே அதெல்லாம் வராம எப்படி நம்ம வந்து டீப்பா எப்படி நாலேஜ் எடுத்துட்டு ஆன்மீக தளத்துல போறோமோ அத்தனையும் நம்ம வந்து இதுல நல்லா முன்னுக்கு வருவோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லைடு. அந்த பாருங்க, இது என்ன சொல்லியிருக்கு, அர்ஜுனோட சந்தேகம் என்னன்னா, சாஸ்திர விதிகளை புறக்கணித்து ஆனால் நம்பிக்கையுடன் பூஜை செய்யறவர்களுக்கு கதி என்ன, சத்துவமா ரஜசா தமசான்னு கேட்கிறார் அவர். அது வந்து அதனால அது வந்து சாஸ்திரிக விதிகளை என்னைக்குமே புறக்கணிக்கவே கூடாது. வந்து ஆனா நம்பிக்கையோட நம்ம ஏதாவது கடவுள் மேல நம்பிக்கை வச்சு இருக்கிறது வந்து டாப் மோஸ்ட் யாரு, புருஷோத்தமர் யாரு, கிருஷ்ணர். அவர் மேலதான் நம்ம என்னைக்குமே நம்பிக்கை வைக்கணும். டெமிகாட்ஸ் கூட கிருஷ்ணருக்கு கீழதான் அவர். இது டாப் மோஸ்ட் பிளானட் யாரு, நம்மளோடது பகவான் தான், லார்ட் கிருஷ்ணா தான். அதுல என்னைக்குமே நம்ம மனசுல வச்சுருக்கணும். அதனால அந்த நம்பிக்கையோட நம்ம வந்து நம்ம இதயமும் தூய்மையற்றவா இருக்கக்கூடாது. நம்ம இதயம் என்னைக்குமே சுத்தமா இருக்கணும். அதுக்கப்புறம் சாஸ்திரிக விதிகள் புறக்கணித்தா அவளுக்குலாம் ஒண்ணுமே வந்து அவளுக்கு நம்பிக்கை ஒண்ணு வராது. சாஸ்திரிக விதிகள் ஃபாலோ பண்ணலன்னா அது சாஸ்திரிக விதிகள்லாம் எப்படி இருக்கு, நம்ம வந்து நம்மளோட வந்து நம்ம வந்து குரு அந்த இன்னொருத்தர் அவளோட ஆன்மீக குரு அந்த மாதிரி படிப்படியா நம்ம அவாட்டேந்து கேட்டு எது கேட்கிறோம், நம்மளும் எந்த ஆன்மீக குரு தன்னோட மனசுல ஒண்ணுமே சொல்றது கிடையாது. அவர் குருக்கள் என்ன சொன்னாரோ அதேதான் அந்த சாஸ்திர பிரகாரம் அதெல்லாம் நிறைய படிச்சுட்டு அது தகுந்த மாதிரி அவ வந்து அதை கேட்டுட்டு நம்ம வந்து சிஷ்யர்களுக்கு சொல்ற. அதனால என்னைக்குமே நம்ம வந்து சாஸ்திரிக விதிகளை என்னைக்குமே விடவே கூடாது. சாஸ்திரிக விதிகளை ஃபாலோ பண்ணா நம்மளுக்கு என்னைக்குமே நம்மளோட ஃபியூச்சர் என்னைக்குமே நன்னாவே இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது 17.4. இன்னொன்னு உங்களுக்கு சொல்லணும், சத்துவகுணம் ரஜோகுணம் நம்ம நேத்தி சொல்லியிருக்கோம். நேத்தி முந்தா நேத்தி இந்த சாப்டர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன்.
சத்துவகுணத்துல இருக்கிற வந்து தேவர்களை இனிமே வழிபடுகிறா. அப்புறம் ரஜகுணத்துல இருக்கிறவா என்னைக்குமே அசுரர்களை வழிபடுகிறார். தமகுணத்துல இருக்கிறவன் என்னைக்குமே பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகிறார். நீங்க எந்த குணத்துல இருக்கீங்களோ நீங்க அந்த அந்த மாதிரி உங்களுக்கு பக்குவம் வரும் வச்சுக்கோங்களேன். இது வந்து ரஜகுணத்துல இருக்க அசுரன்னா அசுரனோட மென்டாலிட்டி தான் நம்மளுக்கு வரும். அதே மாதிரி சத்துவ குணத்துல வந்து தேவர்களை நம்ம வழிபட்டா நம்மளுக்கு தெய்வீக குணங்கள், அதுக்கு வந்த பிரகாரம் கிருஷ்ணரோட இதெல்லாம் ஆன்மீக குரு வாழ்க்கை அது மாதிரி படிப்படியா நம்ம எல்லாம் கத்துக்கணும். அதனால அதான் என்ன இந்த இந்த என்ன ஆகுதுன்னா இப்ப வந்து சாஸ்திரிக விதிக்கப்படி பரமபுருஷன் பகவான் மட்டுமே தான் நம்மளுக்கு வழிபடணும். ஆனா சாஸ்திர விதிகள் யாருக்கு தெரியலையோ, யாருக்கு அதுக்கு நம்பிக்கை இல்லாதவா இருக்காளோ, அவன் என்னைக்குமே இந்த ஜட இயற்கை குணங்களிலிருந்து நிறைய பல்வேறு குணங்களில் அவ ஈடுபட்டுக்கின்றா. அப்புறம் அதுல இருந்து வரப்படுறதுக்கு கஷ்டப்படுறான். மனசுல ஒரு இது வேணும், நம்ம வந்து நம்ம இதுல இந்த மாதிரி குணத்துல நம்ம இருக்கோம், இதுல இருந்து குணத்திலேருந்து எப்படி நம்ம சத்துவ குணத்துக்கு வரட்டும்ங்கிறது அவளோட கையில் இண்டிவிஜுவல் கையில தான் இருக்கு. அதனால என்னன்னா சத்துவ குணத்தை இருக்கிறவா வந்து எல்லாருமே பொதுவா என்னைக்குமே தேவர்கள் தான் வழிபடுகிறார். தேவர்கள்ட எல்லாம் யாரெல்லாம்? பிரம்மா, சிவன், இந்திரன், சந்திரன், சூரிய தேவன் எல்லாரும் அவள்லாம் தேவர்கள்ல சேர்ந்துவா. வந்து ஒரு என்ன ஆகுதுன்னா என்ன பண்றான்னா இவெல்லாம் என்னைக்குமே சத்துவ குணத்துல இருக்கிறவா வந்து ஒரு நம்மளுக்கு என்ன அவசியமோ அந்த குறிப்பிட்ட தேவரை தான் அவ வழிபடுகின்றார். அதே மாதிரி ரஜகுணத்துல இருக்கிறவா அசுரர்களை வழிபடுகின்றார். அப்புறம் அதே மாதிரி இது பண்ணிட்டே இருக்கா. அதனால ஆனா ரஜகுணத்துல இருக்கிறவா வந்து இதுல இருந்து சத்துவ குணத்துக்கு வர முடியும் அவளுக்கு. அது மாதிரி சில சமயம் சத்துவ குணத்துலயும் கீழே ரஜகுணத்துல போயிடுறா. அதனால அது வந்து சேஞ்ச் ஆகிட்டே வரும். அதனால நம்ம சேஞ்ச் ஆகாம நம்மளோட மனசை வச்சுட்டு பத்திரமா பக்குவமா நம்ம எப்படி யோசிக்கணுங்கிறது நம்ம கையில இருக்கு. 17.4 யாரா படிக்கிறீங்களா ஸ்லோகம்? படிக்கவா மாதாஜி? படிங்க பிரபுஜி. ஸ்லோகத்தை எடுத்துக்கோங்க. यचन्ते सात्विका देवान् यक्षरसांसि राजवाः वेदान् बोधगणां ससाङ्गे जगदन्ते महाराजी. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சீர் பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. அது அந்த பொருளுரை படிக்கிறீங்களா? சத்வ குணத்தில் இருக்கும் மனிதர்கள் தேவர்களை வழிபடுகின்றனர். ரஜோ குணத்தில் இருப்பவர்கள் அசுரர்களை வழிபடுகின்றனர். தமோ குணத்தில் இருப்பவர்களோ பேய்களையும் பூதகணங்களையும் வழிபடுகின்றனர். சொன்னேன்ல ஏற்கனவே சத்துவ குணத்துல யாரு எப்படி வழிபடுகிறார்? தேவர்களை வழிபடுகிறார். அதே மாதிரி ரஜகுணத்துல இருக்கிற அசுரர்களை வழிபடுகிறார். தமோ குணத்துல இருக்கிறது பூதங்களையும் பேய்களையும் அவெல்லாம் இதெல்லாம் பண்றா. அந்த தேவர்கள் யாரெல்லாம் அதுவும் சொன்னேன் உங்களுக்கு நான் எல்லாம். அது வந்து என்னாச்சுன்னா 2ஆம் உலகம் போரும்போது கல்கத்தால இருந்து ஒரு மனிதர் ஒரு போரின் காரணத்தால் ஒரு கருப்பு சந்தியில் ஈடுபட்டு ரொம்ப செல்வம் அவங்ககிட்ட நிறைய செல்வம் இருந்தது. ஆனா அவன் வந்து இதெல்லாம் யாரு எப்படி இருப்பான்? இந்த யாரு நிறைய பணத்துல இது பண்றாளோ அவெல்லாம் நிச்சயமா ரஜகுணத்திலயும் தம குணத்திலயும் தான் இருப்பா. வந்து அது மாதிரிதான் அவ தேடுறா அவ எல்லாம் இருக்குமா. ஆனா யாரை வேண்டுனாலும் கடவுளால வழிபடலாம் என்பது ஒரு பலன்களே அடையப்படும் என்பது அவர்கள். அவளை என்ன சொல்லுவா? ரஜகுணம் தராளா பலன் நோக்கி செயல் பண்ணுவா. பலன் நோக்கி செயல் நம்ம ப்ரீவியஸ் சாப்டர்லாம் படிச்சிருப்போம். பலன் நோக்கி செயல்ல எப்பவும் போகவே கூடாது. நம்ம இதை வந்து என்ன பண்ணாலும் நம்ம அந்த பலனை வந்து எதிர்பார்க்கவே கூடாது. நம்ம பண்றது நம்ம கடமை பண்ணிட்டு பலன் நோக்காம நம்மளுக்கு வந்து நிச்சயமா நல்ல பலன் வரும். ஆனா எதை நினைச்சுட்டு நம்ம பகவான்கிட்ட வேண்டிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு பிள்ளையாரே நான் இந்த வேலையை வந்து எனக்கு இந்த வேலையானோம், நான் 108 தேங்காய் உடைக்கிறேன், அதெல்லாம் பண்ணவே கூடாது. ஆக்சுவலா பார்த்தானா நீங்க என்ன வேணுமோ பகவானுக்கு தெரியும் உங்களுக்கு என்ன வேணும். நீங்க உங்களோட எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட பெஸ்ட் எஃபர்ட் போட்டு அதுல நிச்சயமா நல்ல வரும். ஆனா அது வந்து திருப்பியும் அதோட நம்ம வந்து பலனை எதிர்பார்க்க கூடாது. பலன் எதிர்க்காம நியூட்ரலா இருக்கணும் என்னைக்குமே. எப்போதும் வந்து நம்ம முன்னேறி சாப்டர்ல கூட சொல்லியிருக்கோம் இல்லையா, என்னைக்குமே நம்ம ஜாஸ்தி இன்பம் துக்கம் இருந்துன்னா இது க்ஷணத்துல நம்மளோட இங்க இருக்கிறது நம்ம டெம்பரரி வேர்ல்டு. க்ஷணத்துல துக்கம் இன்பம் இருந்துட்டே இருக்கும். இப்ப இன்பம் இருக்கு, அடுத்த நிமிஷத்துல நம்மளுக்கு என்ன வரும்னு யாருமே ஒண்ணுமே சொல்ல முடியாது. எல்லாம் கடவுள் தான் தீர்மானிக்கிறார். நம்மெல்லாம் பகவானுக்கு எதிர்க்க ஒரு இந்த ஒரு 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 இத்துருண்டு கூட கிடையாது. அதுல பகவான் தான் எல்லாம் நம்மள வந்து டிசைடிங் அத்தாரிட்டி.
அதுக்கு நம்ம கீழே அவரோட இதுல நம்ம அவரோட என்னெல்லாம் கொள்கைகள் எல்லாம் நினைச்சுட்டு அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி பலன் எதிர்பார்க்காம வந்து மனசு சுத்தமா வச்சிருந்து அகங்காரம் இல்லாம காமம் குரோதம் இதெல்லாம் இல்லாம பொறாமை இல்லாம இன்னொருத்தட்ட எல்லாம் கிரீடியா இல்லாம நம்ம வந்து நம்மளோட எப்படி ஒரு வேத சாஸ்திரங்கள் எப்படி சொல்லிருக்கோ அது இல்ல மாதிரி ஃபாலோ பண்ணணும். வந்து என்ன ஆகுதுன்னா அதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்றாங்க தமோ குணத்துக்கால எல்லாம் என்ன பண்றாங்கன்னா இறந்து போன மனிதன் சமாதியை மட்டுமா தான் அவெல்லாம் வழிபடுகிறார். வந்து அதெல்லாம் ரொம்ப இருட்டுல அவ வந்துடுறா. அதனால்தான் வந்து நிறைய நம்ம குக்கிராமத்தை பார்த்திருக்கோம் இல்லையா, நிறைய பேய்கள் வழிபடுறதுக்கெல்லாம் நிறைய இதெல்லாம் பண்றா இல்லையா. இந்த மாதிரி எல்லாம் அதுக்காக காட்டுக்கு செங்கிறா. அதனால ஒரு மரத்தை பேய் வசிப்பதெல்லாம் கூட தெரிஞ்சுட்டு அந்த மரத்தை வழிபடுகிறா. அதுக்கப்புறம் பலி கொடுக்குறா. இதெல்லாம் நம்ம இந்தியால நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். அது வந்து இதெல்லாம் தெய்வ வழிபாடு கிடையாது. இது வந்து இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. நம்ம வந்து எப்படி சத்துவ குணத்துல எப்படி நம்ம இருக்கணுமோ அதுதான் என்னைக்குமே யோசிக்கணும். இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல கூட நிறைய இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு சத்துவ குணத்தை நிறைப்பெறும் போதும் அவர் வந்து எப்போதுமே வாசுதேவரை தான் வழிபடணும். அதனால்தான் இந்த ஜட இயற்கையிலிருந்து குணங்களிலிருந்து நம்ம வந்து முழுமையாக தூய்மை பெற்று நம்ம திவ்யமான தளத்திற்கு வந்து பரமபுருஷர் பகவான வழிபட முடியும் என்று கூறுகிறது. அது மாதிரி அதுதான். அதனால என்னைக்குமே நம்ம வந்து சத்துவ குணத்திலேருந்து சுத்த சத்துவ குணத்துக்கு போகணுமே தவிர ரஜகுணத்துக்கு வராம தமோ குணத்துக்கு வரவே கூடாது. சில ரஜகுணக்கார சத்துவ குணத்துக்கு வந்துடுறா, தமோ குணக்கார கொஞ்சம் வரது கஷ்டம். அப்படி கூட வரா நிறைய பேர். அதனால நம்மளே நம்ம அனலைஸ் பண்ணிட்டு நம்ம டிக் மார்க் பண்ணிக்கணும். நம்ம இன்னைக்கு குணங்கள் என்ன தப்பு பண்ணினோம், அதுக்கு மாதிரி திருப்பி ரிப்பீட் பண்ணக்கூடாது. அது நம்ம கையில தான். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதிரி எச்சர்களையும் ராட்சஸ்களையும் வணங்குவர். இவெல்லாம் பாருங்க எப்படி இருக்கா பாருங்க. ராட்சஸ் எல்லாம் வணங்குற எல்லாம் தமஸ் குணத்துல இருக்கா. பேய் பிசாசுகள் வணங்குவார் பாருங்க எப்படி இருக்கா பாருங்க. இதெல்லாம் வந்து தமஸ். எச்சர்களையும் ராட்சஸ் என்ன சொல்றேன் சரியா கேட்கல பிரபுஜி, என்ன சொல்றேன்? பிரபுஜி மாதாஜி கிளாஸ் எடுக்கிறாங்க. பிரபுஜி நீங்க ஏதாவது டவுட்ஸ்னா கடைசியா கேளுங்க சரிங்களா. இடையில இதாகுது, அவங்களுக்கு இன்டரப்ட் ஆகுது. மாதாஜி நீங்க கிளாஸ் எடுங்க மாதாஜி. சரி. அதனால எப்பொழுதுமே தேவர்கள் வணங்குறது எப்படி இருக்கா. அதுக்கப்புறம் அது இப்ப இது வந்து ரஜகுணத்துல இருக்கிறவா வந்து எப்படி இருப்பா. இதெல்லாம் நம்மளுக்கு இதுல எல்லாமே இதுல நம்மளுக்கு எல்லாம் தெளிவா எல்லாம் தெரியறது இதுல எல்லாம். அதனால நம்ம தேவர்கள் குணம் இருக்கிறவா வந்து சத்துவ குணத்துல இருப்பா. அது வந்து யாரு வந்து எச்சரிக்கை ராட்சசிகளை வணங்குறாளோ அவள்லாம் வந்து ரஜகுணத்துல இருப்பா. அதே மாதிரி பேய் பிசாசிகள் வணங்கல் எதுல இருப்பா, தமஸ் குணத்துல இருப்பா. இதனால இதுல எல்லாம் முன்னில்லாம நம்ம வந்து தமஸ் குணத்துல இல்லாமையும் நம்ம வந்து ரஜ குணத்துலயும் இல்லாம சத்துவ குணத்துல வந்து நம்ம தேவர்களை வணங்கிட்டு அதுக்கு மேல நம்ம சுத்த சத்துவ குணத்துல இருந்தா நம்ம எந்த குணங்கள் எல்லாம் நம்மளுக்கு இருக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு நம்ம வந்து ஹரே நாம மந்திரத்தை நம்ம ஸ்டாண்ட் பண்ணி நிறைய பாகவதம் எல்லாம் நல்ல நம்ம காதுல நல்லா விழணும். நிறைய இதை வந்து நிறைய இது மாதிரி ஆச்சாரியர்கள் யார்கிட்ட அவாட்ட தான் கேட்கணும். என்னைக்குமே பாகவதம் எல்லாம் வேற யார்கிட்டயும் கேட்கவே கூடாது. அது ரொம்ப தப்பு. அது அவன் வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட்னு கேட்கவே கூடாது. அவ பணத்துக்காக சொல்றா. அவன் வந்து முதல்ல கேண்டோலின் போக மாட்டேங்கிறா, டகால் எல்லாம் ஜம்ப் பண்ணிடுறா. அதெல்லாம் தப்பு. அதெல்லாம் பண்ணக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்துவ உணவு ஆயுள் மற்றும் ஆரோக்கியம். ஆயுள் புத்தி பலம் ஆரோக்கிய தரும் சுவையானது சாறு நிறைந்தது இதயத்திற்கு இதமானது. நம்மளோட இந்த மூணு குணம் பாருங்க, சத்துவம் ரஜஸ் தமஸ். சத்துவ உணவு எப்படி எல்லாரும் எப்படி எடுத்துட்டா அதோட வந்து குணமும் மாறிடுறது. நம்ம எப்படி சாப்பிடுறோமோ அது நல்ல. இப்ப கலிகாலத்துல எப்படின்னா ஆயுள் எல்லாருக்கும் ரொம்ப குறைச்சல். முந்திலாம் நிறைய வருஷம் நன்னா இருப்பா. ஆனா இப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப இதா இருக்கு. அதனால நம்ம எப்படி உணவு எடுத்துக்கணுமோ அது தகுந்த மாதிரி நம்ம ஆயுளும் வரும், புத்தியும் வரும், நம்மளுக்கு பலமும் தரும். அது மாதிரி ஆரோக்கியம் நம்மளோட உடம்புக்கு தெரியும். நம்ம நல்ல ஆயுள் இருக்கணும்னா என்னைக்குமே காரசாரம் இல்லாம நிறைய புளி எல்லாம் சாப்பிடாம சத்துவ உணவா எல்லாரும் வந்து இதெல்லாம் நம்ம வெஜிடபிள் சாப்பிட்டு நம்ம வந்து மீட் ஈட்டிங் பண்ணாம அதுல வந்து நிறைய உங்களோட ஹெல்த்ல வந்து நிறைய சேஞ்சஸ் வரும். நீங்க சாப்பிடுறதுலாம் எல்லாம் ஃபுல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அது வந்து என்னன்னா
நம்ம அந்த சாப்பிடுற அந்த இது வந்து ரொம்ப சுவையானதும் இருக்கும், அது சாறு நிறைந்ததும் இருக்கும், நல்ல டேஸ்டியாவும் இருக்கும். அப்புறம் இந்த இதயத்திற்கும் நம்ம வந்து நல்லதே என்னைக்குமே கொடுக்கும். பாருங்க நம்ம இப்ப சில சமயம் நம்ம சாப்பிடுறோம், சாப்பிட்டானா ஆசிடிட்டி வருது. அது வந்து நம்ம என்னைக்குமே கொஞ்சம் காரசாரமா சாப்பிட்டானா, அப்புறம் ஏதோ அந்த என்னெல்லாம் நிறைய ஆட் பண்றா அதெல்லாம் இது பண்ணாம அதுவே நம்ம வெளியில போய் சாப்பிட்டு எல்லாம் அவுட் சைடு இது ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்டு எவ்வளவு இதா இருக்கு. அதெல்லாம் அவசியமா? நம்மளோட ஹெல்த் முக்கியமா? இல்லாட்டா உணவு நம்ம கண்ட ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிடுறது முக்கியமா? அது நம்ம என்னைக்குமே அதனால வீட்டுல என்னைக்குமே நம்ம சமையல் பண்ணி பிரசாதம் நெய்வேத்தியம் பண்ணிட்டு அந்த நெய்வேத்தியத்தை நான் நேற்று சொன்னேன் இல்ல தினம் நான் உங்களுக்கு சொல்றேன். அதை இருக்கிற பாக்கியோட சாப்பாடு கலந்து எல்லாருக்கும் கொடுத்தா அவங்களோட ஹெல்த்தும் நல்லா இருக்கும். எல்லாரும் பகவானோட இதுவும் தெரியும்ல. நாரதர் வந்து எப்படி அவர் வந்து 5 வருஷத்துல இருக்கும்போது அவர் வந்து பாவம் அம்மா வேலைக்காரி அவர் வந்து பண்ணின ரெமினன்ஸ் ஆஃப் த இது அந்த அவரோட இதெல்லாம் அவரோட ஆச்சாரியல்ல யாரு அவர் இது எல்லாம் சொல்ல வந்திருந்தாரோ அவரோடது கேட்டு அவரோட இருக்கிற பாக்கிய பர்மிஷனை கேட்டுட்டு அதுக்கப்புறம் எப்படி அந்த சின்ன வயசுலயே அவருக்கு பகவான் தரிசனம் கொடுத்தாரு. ஆனா ஒரு நிமிஷம் தான் கொடுத்தாரு. அப்புறம் போயிட்டாரு. நான் அப்புறம் வரமாட்டேன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் அவர் இன்னும் டீப்பா அதுல ஆன்மீக உலகத்துல போய் நிறைய கத்துண்டு அதுக்கப்புறம் நாரதர் வந்து பகவான் நாரதரால எவ்வளவு எல்லாருக்கும் அவர் நாரதர் வந்து எல்லாருக்கும் ப்ரீச் பண்ணி நல்ல வழி காட்டி எவ்வளவு இது பண்ணிருக்காரு. எல்லாம் இது வந்து நம்ம சாப்பாட்டுலதான் ஃபுல் இருக்கு. நம்மளோட ஹேபிட்ஸ் நம்மளோட ஆரோக்கியம் எல்லாம் அதுலதான் இருக்கு எல்லாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த பாருங்க இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க. உடவு பாத்தீங்களா? நமஸ்காரம் என்னைக்குமே தன்னை பத்தி அவ யோசிக்கவே மாட்டா. அது வந்து நம்ம என்னைக்குமே 3 மணி நேரத்துக்கு முன்ன சமைக்கப்பட்டுதான் என்னைக்குமே அது அதுக்கப்புறம் சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் சுவையற்றது நாற்றல் எச்சில் உணவு. பாருங்க இதெல்லாம் தான் எல்லாம் இது பண்றா பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க. அதுல வந்து இதெல்லாம் உட்கார்றது எல்லாம் வந்து இன்செக்ட்ஸ் எல்லாம் வந்து உட்கார்றது இந்த மாதிரி அது எப்படி நாற்றமா இருக்கு பாருங்க. இந்த தமஸ் குணத்துக்காராளா அவளுக்கு இது கூட தெரியாது. அவ வந்து என்னைக்குமே ரஜஸ்காரனா எப்படின்னா என்னைக்குமே கசப்பு புளிப்பு உப்பு காரம் விளைவு அதுல என்ன ஆறுது கசப்பா அப்புறம் வந்து காரசாரமா பார்த்தல எவ்வளவு மிளகா இருக்கு பாருங்க அதுல. அதுக்கப்புறம் புளிப்பு ஜாஸ்தி கொஞ்சம் உப்பு காரம் காரம் இருந்தாலும் உப்பு தூக்கணும். அதுக்கப்புறம் என்ன அதோட விளைவு என்ன காரசாரமா சாப்பிட்டா நம்மளுக்கு சூட்டாகுமா நம்மளோட ஹெல்த். அதுக்கப்புறம் துக்கம் வரும் நம்மளுக்கு. சாப்பிட்டாலே வந்து சரியா டைஜஸ்ட் ஆகாது. ஒரு அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் வரும் நம்மளுக்கு. என்னடா அது என்ன எப்படி இருக்கு என்ன அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு நோயும் வரும். நம்ம உடனே டாக்டர்கிட்ட போனோம். எதுக்கு அவசியமா அந்த உணவை நம்ம சாத்வீக குணம் எடுத்துட்டா நம்ம எவ்வளவு நம்மளோட ஹெல்த் எப்படி நன்னா இருக்கும். டாக்டர்கிட்ட கூட போக வேண்டாம். நம்மளோட ஹெல்த் நம்மளே நம்ம நன்னா இருக்கும் இல்லையா. நம்மளுக்கு கஷ்டமான நம்ம தானே அந்த பெயினை சஃபர் பண்ணணும். யாரா நம்மள குடும்பத்தை யாரா வந்து சஃபர் பண்ணுவாளா. அதனால எல்லாம் நம்ம வந்து பார்த்துட்டு எல்லாத்தையும் இந்த வந்து கசப்பு இல்லாம புளிப்பு இல்லாம உப்பு ஜாஸ்தி இல்லாம காரம் குறைச்சல் அதில் வந்து நம்ம இந்த விளைவுகளை எதிர்பார்க்காம துக்கத்திலேயே நோயிலிருந்து விடுபடணும்னா நம்ம வந்து சாத்விக குணம் எப்பவும் சாப்பிடணும். அதே மாதிரி நமஸ்காரா வந்து எப்படி பாருங்க எப்படி அவளுக்கு ஒண்ணுமே தன்னோட இதுலயே இருக்கிறதுல அவ என்னைக்குமே இன்டாக்சிகேஷன் அதுக்கப்புறம் இதுல ஒரு மயக்கத்திலேயே அவ இருக்கா. அதுக்கப்புறம் அவ வந்து அப்ப கண்டுக்கிறது கூட நம்ம என்ன சாப்பிடணும் கூட அவள் தோண மாட்டேங்குது. பசிக்குது என்ன கண்டதெல்லாம் சாப்பிடாது. ரொம்ப தப்பு இது. உடம்புக்கு நல்லது இல்ல அது வந்து. அப்புறம் நம்மளோட பாதையும் தப்பா நோக்கி போறா. அவ வந்து இருட்டு அறையிலயும் எப்போதும் இருக்கா. எப்போதும் தூங்கிட்டு இருக்கா. ஒரு டைம் கிடையாது. ஒரு டைம் டேபிள் கிடையாது. எப்படி வந்துக்கணும் என்ன பண்ணணும் நம்மளோட கடமை என்ன ஒண்ணுமே யோசிக்கிறது இல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. 17.14 யாரா படிக்கிறீங்களா ஸ்லோகம்? படிக்கவா மாதாஜி? मोबाइल दे दिया படிங்க பிரபு. படிக்கவா ரைட். படிங்க பிரபு. देव द्विज गुरु प्राज्ञ भोजनम सौसम आर्जवम ब्रह्मचर्यम अहिंसा च சாரீரம் தப உச்சியதே. முழுமுதல் கடவுள் பொருளரை
முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களான தாய் தந்தையர் ஆகியோரை வழிபடுதல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியவை உடலின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம வந்து அந்த முழுமுதற் கடவுள், பிராமணர்கள், ஆன்மீக குரு, பெரியோர்களை, தாய் தந்தையர் ஆகியோர் வழிபடுத்தல் மற்றும் தூய்மை, எளிமை, பிரம்மச்சரியம், அகிம்சை முதலியும் உடலில் தவங்களாகும். தவங்கள் என்னது? முழுமுதற் கடவுளை வணங்குறது, பிராமணர்களை நம்மளை வந்து வணங்குறது, அவளை பிராமணர்கள் நம்ம வீட்டுல வந்தா எப்படி அவரை உபச்சாரம் பண்ணி, அவரை எப்படி எந்த உட்காத்தி வச்சு அவருக்கு வந்து பிரசாதம் கொடுத்து அவருக்கு சேவை பண்ணி, அதுல அதே மாதிரி ஆன்மீக குரு எப்படி நம்ம வழிபடணும், ஆன்மீக குரு வந்து என்னைக்கு எப்படி இருக்கணும், சப்மிசிவா இருக்கணும், என்னைக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பணிவா அவரை வந்து சேவிச்சுட்டு, அவரை வந்து வரும்போது அவரோட பாதங்கள் எல்லாம் அவரை வந்து இது பண்ணி, அதுக்கப்புறம் அவரை வந்து நல்லா வரவழைச்சு, அதுக்கப்புறம் அவரோட ஆசனத்தை உட்காத்தி வச்சு அவருக்கு பிரசாதம் எல்லாம் பண்ணி, அவரோட நிறைய அவர் என்னெல்லாம் நல்லதெல்லாம் இதெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் நம்ம கேட்டுண்டு நம்ம சவணம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நம்மளோட தாய் தந்தையர்களை வந்து எப்படி வழிபடணும், நம்ம எப்படி அவரோட வந்து தாய் தந்தை சொன்னதை கேட்கணும், அதே மாதிரி அவர் வந்து எப்படி ரெஸ்பெக்ட்ஃபுல்லி அவரோட இருக்கணும், எல்லாத்தையும் அதெல்லாம் யோசிக்கணும். அதெல்லாம் அதுக்கப்புறம் வந்து தூய்மை, என்னைக்குமே நம்ம உடல் தூய்மை, உடல் தூய்மை. நம்ம வந்து காத்தால வந்து இதுல மங்களாரத்திக்கு போய் உடல் தூய்மையோட சான் பண்ணிட்டு காத்தால அந்த பிரம்ம முகூர்த்தத்துல என்னைக்குமே பண்ணா ரொம்ப விசேஷம். அப்போ வந்து பகவான் வந்து பாப்பறான் ஒவ்வொருத்தர் வீட்லயும் யார் என்ன பக்தர்கள் என்ன வந்து வழிபடுகிறார். அதனாலதான் நீங்க அப்புறமா தூங்கி எழுந்துக்கிறதோட கொஞ்சம் பிரம்மத்துல இருந்து நீங்க பகவானை வழிபட வந்து அதோட ஒரு பிளஷரே டிஃப்ரெண்ட். நீங்க நாளையில இருந்து பண்ணி பாருங்க. அது உங்களுக்கு அப்பதான் நான் சொல்றதோட நீங்க ரியலியா நீங்க வந்து ஃபீல் பண்ணிடலாம். உங்களுக்கு எப்படி என்ன ஆச்சுன்னு எனக்கு சொல்லி அதுக்கப்புறம் எனக்கு சொல்லுங்க. என்னைக்குமே பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து என்னைக்குமே பகவானுக்கு பிரசாதம் வச்சு என்ன இருக்கும் வீட்டுல, அவர் ஒண்ணுமே கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் பழம் வைங்கோ, பால் வைங்கோ, இல்லாட்ட கல்கண்டு வைங்கோ, இல்லாட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் வைங்கோ, என்ன வீட்டுல இருக்கோ, ஒண்ணுமே இல்லைன்னா கூட தண்ணி வைங்கோ, வேற ஒண்ணுமே வேணாம், அவர் வந்து வழிபடுங்கோ, விளக்கு ஏற்றுங்கோ. அந்த பிரம்ம முகூர்த்தத்துல பண்ணாலே ரொம்ப விசேஷம். வந்து பகவான் வந்து அந்த இடத்துல நிச்சயமா வருவார். அவர் அங்க வந்து நீங்க அந்த டைத்துல நீங்க பிரம்ம முகூர்த்தத்துல அவர் வந்து வரவேற்றுன்னு வச்சுக்கோங்க, பகவான் அங்க வீட்டிலேயே வாத்சல்யம் இருப்பாராம். அது மாதிரி ஒரு ஐதீகம். அதனால நீங்க பண்ணி பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி தூய்மையா இருக்கணும், மனசுலயும் தூய்மையா இருக்கணும், அதே மாதிரி வீட்லயும் தூய்மையாயி நம்ம நல்லா குளிச்சுட்டு நல்லா கிளீன் இதா பண்ணி வச்சுட்டு, வெளியில எக்ஸ்டர்னல் மட்டும் வச்சுக்கிறது முக்கியம் கிடையாது, இன்டர்னலி நம்மளோட இதயம் தூய்மையா இருக்கணும். நல்லதே நினைச்சு, நல்லதே யோசிச்சு, பொறாம குணம் இல்லாம, காமம், வெறி, அகங்காரம் இல்லாம, மனசு தூய்மையா எல்லா இது இருந்தாலும் அவளோட ஆச்சாரிகளை சொல்றத வழிபாடு அப்படியே ஃபாலோ பண்ணி அது மாதிரி நம்ம இருக்கணும். அதே மாதிரி எளிமையா இருக்கணும். என்னைக்குமே ஆன்மீக குரு வந்து எளிமையா பவ்யமா நம்ம வந்து நம்ம கேட்கிற கேள்விகளை ரொம்ப பவ்யமா கேட்கணும். அது நமக்கு தெரிஞ்ச மாதிரி பிரகஸ்பதி கேட்கவே கூடாது என்னைக்குமே, அது ரொம்ப தப்பு. அதுக்கப்புறம் அஹிம்சை அனிமல்ஸ் எல்லாம் கீழ் பண்ணாம என்னைக்குமே 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணு. அதெல்லாம் தான் நம்மளோட தவங்கள். இங்க நிறைய தவங்கள் எதை சொல்லியிருக்கா வந்து நம்மள வந்து ஆன்மீக குரு, தாய் தந்தர், பெரியவர்கள், வேத ஞானத்தை சிறந்த விலங்குகள் எல்லாருமே நம்ம மரியாதையாக நம்ம நடந்து கொள்ள வேண்டும். அப்புறம் மரியாதை செலுத்தவும் கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளோட குழந்தைகளுக்கு எல்லாம் அவர்களுக்கு மரியாதை கொடுத்து அப்புறம் வந்து தன்னோட உள்ளம் புறமும் தூய்மையாக இருக்க வேண்டும். அதுக்கப்புறம் அது ரொம்ப முக்கியம். அப்புறம் வந்து எதெல்லாம் சாஸ்திர அனுமதிக்கிறது இல்லையோ அதெல்லாம் நம்ம பண்ணவே கூடாது. வந்து இது சாஸ்திரப்படி என்ன சொல்றது, வெறும் திருமணம் ஆன அப்புறம் தான் உடல் உருவ வச்சுக்கணுங்கிறது, அதுதான் பர்மிட்டட். அதுக்கப்புறம் வேறு விதமா இருக்கவே கூடாது. அவன் வந்து திருமண வாழ்விற்கு புறம்பான எந்த காம வாழ்விலும் இருக்கக்கூடாது. அதுக்குதான் என்ன பேரு, அதுக்கு என்ன சொல்றது, பிரம்மச்சரியம். இது வந்து என்னைக்குமே யாரெல்லாம் உடலை அடிப்படையாக கொண்டிருக்கிறாளோ இதெல்லாம் ஒன் ஆஃப் த தவம்ஸ்ன்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு. உடல் தத்துவத்தை எல்லாம் சொல்றது. தூய்மை, பெரியோர்களை மதித்தல்,
பாரு, தூய்மையா இருக்கணும் என்னைக்குமே, இன்டர்னலி எக்ஸ்டர்னலி. நம்ம வீட்டுல நம்ம மனசுல பரமாத்மா இருக்காரு, அதையே நினைச்சுட்டு நம்ம தூய்மையா இதா மனசுல வந்திருந்தா கூட இனிமே இந்த மாதிரி நம்மளுக்கு தாட்ஸ் வரக்கூடாது. அதனால என்னைக்குமே தூய்மையா மனதாலையும் மனதாலையும் நம்ம எல்லாருக்கும் தூய்மையா இருந்துட்டு கிளீனா வச்சுட்டு நம்ம பகவான வழிபட்டுண்டு என்னைக்குமே ஆன்மீக உணர்வு வச்சுட்டு நல்லதே என்னைக்குமே கேட்டுண்டு என்னைக்குமே நம்ம தூய்மையா இருக்கணும். அப்புறம் நம்ம பெரியோர்களை என்னைக்குமே அவமதிப்பே கூடவே கூடாது, ரொம்ப தப்பு. என்னைக்கும் அவ வந்து ரெஸ்பெக்ட்ஃபுல்லியா அவ பெரியோர்களை அவ எந்த பாத சுவடிகளுக்கு நம்ம சொல்றாளோ அதே மாதிரி அவளை மதிச்சு அவ வந்து சொன்னதெல்லாம் மனசுல வச்சுண்டு அதே மாதிரி அதே பாத சுவடிகள் எல்லாம் அவள்லாம் என்ன சொல்றாளோ அதே மாதிரி ஸ்க்ரூப்லஸ்லி ஃபாலோ பண்ணி எப்படி நம்ம வந்து பெரியோர்கள்ட்ட நிறைய நிறைய கேட்டா நம்மளுக்கு என்னெல்லாம் அதுல பலன் வரும் அதே மாதிரி யோசிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும், நிறைய பெரியோர்கள் எல்லாம் இந்த ஆச்சாரியோடதெல்லாம் நிறைய பகவத்கீதா, பாகவதம், அது வந்து டெக்டர் ஆஃப் டிவோஷன், இதெல்லாம் நம்ம கேட்கணும். பக்தி சித்தாம் டெக்டர் ஆஃப் டிவோஷன், அதுதான் அதெல்லாம் நம்ம நிறைய கேட்டு நம்மளோட பக்குவமான நிலையில இந்த பகவானோட இதுல எவ்வளவு கேட்டுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கேட்டுட்டு நம்ம வந்து நம்ம லைஃப்ல முன்னுக்கு வரதுக்காக நம்ம என்னைக்குமே ட்ரை பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. மகாராஜா யுதிஷ்டர் ஒன் ஆஃப் த பெஸ்ட் கிங். அவர் இருக்கும்போது அவர் இருக்கும்போது வந்து என்னைக்குமே அவளோட கிங்டம்ல ஒரு கஷ்டமும் கிடையவே கிடையாது. எல்லாரும் அப்படி சந்தோஷமா இருந்தார். எப்பவும் மழை மும்மாறி பெஞ்சுட்டே இருந்தது தெரியுமா. அப்புறம் ஒருத்தருக்கும் அதனால உணவு ஒருத்தருக்குமே ஒண்ணுமே குறைச்சல் இல்லை. எதனால அது அவர் வந்து ஃபுல்லா கிருஷ்ணாவை தான் நினைச்சுட்டு அவரோட என்னெல்லாம் இருக்கேன் அதேதான் இது பண்ண ஃபுல்லா கிருஷ்ணாவோட நம்பிக்கையோட அவர் இருந்தார். அவர் என்ன சொல்றாரோ, அவர் என்ன நம்மளுக்கு இதெல்லாம் என்னெல்லாம் நல்லதெல்லாம் சொல்றாரோ அதெல்லாம் கேட்டுண்டு அப்புறம் அவரோட டயத்துல அதுக்கப்புறம் அவர் வந்து இவ்வளவு போர்ல இதானோட கூட மனசு வருத்தத்துல இருந்தாரு. ஐயோ இவ்வளவு நம்மளால எல்லாம் ஆயிடுத்தே, இப்படி ஆயிடுத்தேன். அதுலயும் அவர் ராஜ்யத்துல கூட இன்பமா இல்ல. ஆனா கிருஷ்ணர் சொன்னதுனால நம்ம அரசாளனும் நல்ல அரசனா நம்ம இருக்கணும். நம்மளோட அரசாட்சி இல்ல ஒருத்தருக்குமே ஒண்ணுமே கஷ்டமே இருக்க கூடாதுன்னு அவளோட தம்பிகள் எல்லாம் இதோட வச்சுட்டு அவளோட உதவியால அப்புறம் பிரஜைகளோட எல்லாம் பப்ளிக்ல ஒருத்தருக்கும் ஒரு கஷ்டமும் கிடையாது. எல்லாரும் அவ்வளவு சந்தோஷமா இருந்தா. அந்த கலிகாலத்துல எப்படி இருக்கா? இல்லவே இல்லை. கலிகாலத்துல ஒத்துருமே பகவானோட இதுல உணர்விலேயே ஒத்துருமே இல்லை. அதனால நம்மளோட கலிகாலம் எல்லாரும் பகவானோட உணர்வில் நம்ம சேர்ந்தா நம்மளோட கலிகாலமும் ரொம்ப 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 நல்லா இருக்கும். அவ்வளவு இதுல எப்படி நம்ம யுதிஷ்டர் இருந்தாரோ அதே மாதிரி நம்மளோட இதுலயும் அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி அதனால பகவான் யுதிஷ்டர் வந்து ஃபுல்லா பகவானோட இதுல அவர் வந்து எல்லாம் அவர் என்ன சொல்றாரோ அதே மாதிரி பீஷ்ம தேவரோட அவரோட என்னெல்லாம் உபதேசங்கள் என்னெல்லாம் இருக்கும் அதெல்லாம் கேட்டுண்டு அப்புறம் யாருக்கு என்ன கஷ்டம் இல்லாம அது மாதிரி விலங்குகள் எல்லாம் கூட அவ்வளவு சந்தோஷமா இருந்ததா. அங்க விலங்குகள் ஒரு விலங்குகள் அங்க கொல்லப்படல. அப்படி நன்னா மரம் செடி காடு எல்லாமே வளமா இருந்தது. ஒண்ணும் அவர் தனக்காக ஒண்ணுமே யோசிக்கல. தான் வந்து எவெல்லாம் இதெல்லாம் பீப்புள் எல்லாம் டாக்ஸ் எல்லாம் ஒழுங்கா அவளே கட்டிவிடுவா. அதனால ஒருத்தருமே ஏமாத்த மாட்டா, ஒருத்தரையும் துன்புறுத்த மாட்டா. எல்லாருக்கும் இவர் வந்து எல்லாரோடையும் பணிவாக மரியாதையோட அப்படி இருந்தார் இவர் எல்லாரோடையும். ஒரு பாயிண்ட்ல கூட மகாராஜா யுதிஷ்டர் தப்பு பண்ணிருப்பான்னு சொல்லவே முடியாது. அவ்வளவு நல்ல அரசாடுறார். எப்படி அரசன் இருக்கானோ அதே மாதிரிதான் பிரஜையும் இருப்பா. அதனால அரசன் தான் வழிகாட்டு பிரஜைகளுக்கு. நம்ம எப்படி நாளாடணும், நம்ம எப்படி ராஜ்யத்துல இருக்கணும். அவர் நன்னா இருந்தா தானே அப்புறம் பிரஜையும் நன்னா இருக்கட்டும். பிரஜை வந்து சொல்லுவேன், நீங்க என்ன ஒழுங்கா, நீங்க எப்படி பண்றீங்க, நாங்க மட்டும் எப்படி பண்றோம், அது மாதிரிதான் தோணும். அதனால அவர் வந்து ஒரு இதுல கூட இது இல்லாம எல்லாத்துலயும் பெர்ஃபெக்ட். அது மாதிரி அவர் எதுனால பகவானோட வழிபாடு, பகவான் என்னெல்லாம் சொல்றாரோ அதே மாதிரி கேட்டுண்டு பகவான் என்னெல்லாம் இது பண்ணிடுறாரோ அதே மாதிரி எல்லா ஆச்சாரியர்கள் எல்லாம் ஆன்மீக குரு எல்லாத்தையும் தன்னை வணங்கி ரொம்ப பவ்யமான அடக்கமா பணிவோட மரியாதையோட எல்லாரும் அவர் இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த சாப்டர், அடுத்த இது வாக்கு தத்துவம். மனதை நோகடிக்காத உண்மை.
உண்மையானது, இனிமையானது, நன்மை பயக்கக்கூடியது வேதங்களை உச்சரிப்பது. மனதை நம்ம நோக்கடிக்காமக்கிறதுக்கு அதுக்கு என்னெல்லாம் பண்ணணும்? அது என்ன தவம்? அது வாக்கு தவம். வாக்கு தவம்னா நம்மளோட வாக்குல என்னைக்குமே வந்து பொய்யே சொல்லக்கூடாது. என்னைக்குமே நம்ம வாக்குல என்னைக்குமே நம்ம சாண்ட் பண்ணிட்டு இருக்கணும். பகவானை பத்தியே நினைக்கணும். பகவத்கீதா படிச்சு, பாகவதம் படிச்சு, அதுல நம்மளுக்கு என்னெல்லாம் நம்மளுக்கு அறிகுறி எல்லாம் கொடுத்திருக்காளோ அதெல்லாம் நம்ம வந்து அதெல்லாம் யோசிச்சு அதே மாதிரி ஃபாலோ பண்ணினது. எது வந்து உண்மையா நம்ம எல்லாம் இருந்துட்டு என்னைக்குமே எப்போது இனிமையா எல்லாரோடையும் கீர்த்தனம் பண்ணிட்டு நல்ல பாகவதம் படிச்சு நல்லதா எல்லாருக்கும் இது சொல்லி தந்து, அப்புறம் கிருஷ்ணா கான்சியஸ் உணர்வு எப்படி வரணும் அத மாதிரி இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொருத்தருக்கு என்ன நன்மை விடுமோ அதே மாதிரிதான் யோசிக்கணும். அப்புறம் வேதங்களை எவ்வளவு நீ உச்சரிக்க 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 நீங்க வந்து மேல் நிலையில போறது. அதுதானே நம்ம ஸ்கிரிப்சர் எல்லாம் சொல்லியிருக்கு. அதுதான் மெயின் என்னைக்குமே. அதுக்கப்புறம் நம்ம அந்த புலனுகர்ச்சிகள்ல இருந்து என்னைக்குமே வெளியில வந்துடணும். புலனுகர்ச்சிக்கு என்னைக்குமே இருக்கவே கூடாது. நம்ம வந்து புலனுகர்ச்சிகள் நம்ம வேறமா ஈடுபடுத்திக்கிறோம். அது வந்து அதுல வந்து மனசு திருப்தி அடைகிறதா இல்லவே இல்லை. அப்புறம் நம்ம வாக்குதான் நம்ம பேசுறதுக்கு முன்னாடி 10 தடவை யோசிச்சு பேசணும். ஒருத்தரையுமே நம்ம வெறுக்க கூடாது, ஒருத்தருமே நம்ம சாபம் கொடுக்க கூடாது, ஒருத்தரைய பத்தியும் அங்க சொல்லி இங்க சொல்லி அவசியமே கிடையாது. கிராமிய கத்தால விட்டுட்டு நம்ம பகவானை பத்தி எவ்வளவு நம்மளோட வாயில வர்றதோ, எத்தனை பகவானை பத்தி நம்ம படிப்பினை இன்னொருத்துக்கு சொல்றோமோ, நம்ம எப்படி முக்தி நிலையில வரணுமோ, நம்மளோட அதுக்காக எவ்வளவு ஞானம் நம்மளுக்கு அவசியமோ அதெல்லாம் யோசிச்சு, அதெல்லாம் சாஸ்திர விதிகள் எப்படிப்பட்டு எல்லாத்தையும் நம்ம அதே மாதிரி பாகவதம், பகவத்கீதா, கிருஷ்ணா ஸ்டோரி புக் அதெல்லாம் படிச்சு, குழந்தைகளுக்கு நம்ம கிருஷ்ணா ஸ்டோரி புக் எல்லாம் சொல்லி கொடுத்து, பாகவதம்ல என்னெல்லாம் அர்ஜுனன் எப்படி கிருஷ்ணருக்கு சொல்றாரோ அந்த ஸ்லோகத்தெல்லாம் நினைச்சுட்டு, அதே மாதிரி பாகவத்தெல்லாம் ஒருத்தரையும் எவ்வளவு விதுஷ மகாராஜ், பரீட்சித் மகாராஜ், அஜமிலான் எப்படி இருந்தாரு, எப்படி ஆயிட்டு அவரோட குணமே எப்படி சேஞ்ச் ஆயிடுத்து பாருங்க, எப்படி ரியலைஸ் பண்ணினார் அவர். அதே மாதிரி எவ்வளவு பில்வமங்கல டாகூர், அதே மாதிரி எத்தனை பேர், பரத் மகாராஜ், எல்லாமே அது ஒவ்வொரு கதை கேட்க நம்மளுக்கு இன்னும் மனசு பக்குவம் வந்து நம்மளுக்கு வந்து எப்படி வந்து நம்ம சத்தியத்தையுமே என்னைக்குமே உட்கொள்ளணும். என்னைக்குமே நம்ம பொய்யே சொல்லக்கூடாது, ஏமாத்தக்கூடாது, ஒருத்தரையும் வந்து நல்லதே என்னைக்கும் எல்லாத்தையும் யோசிக்கணும். அதுக்கப்புறம் வஞ்சிக்க கூடாது ஒருத்தருமே எல்லாரையும். அப்புறம் யாராவது நம்ம தப்பா பேசினா கூட எவ்வளவு சொல்ல முடியுமோ சொல்லிட்டு நம்ம பாட்டு வந்துடணும். அதுக்காக ஆர்கியூ பண்ண முடியாது. அவளுக்கு என்ன தோன்றதோ நம்ம சொல்லி பார்க்கணும். சரி கேட்கலன்னா அவ்வளவுதான், நம்ம நல்லா சொல்ல முடியும். அதுக்கப்புறம் அதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? அதனால யாரு கிருஷ்ண உணர்வுல இருக்காளோ பக்குவமான என்னைக்குமே மௌனத்துலதான் இருப்பா. வாஜா நீங்க பாத்தீங்களா, ஒவ்வொரு ஆச்சாரியங்களும் நம்ம பாக்குறோம், காலில் போய் பேசுவாளாவா? பேசவே மாட்டேன், ரொம்ப குறைச்சலா பேசுவேன், பேசவே மாட்டான், மௌனமாமா தான் இருப்பா அவ. அதுக்கப்புறம் அது வந்து அதனாலதான் அவன் இன்னும் தூய்மை அடைகிறான். அவளோட நடத்திலையும் ஒளிவி மறைவி எல்லாம் வந்து விட்டுட்டு எல்லாம் தூய்மையா ஆயிடுறது. இந்த நம்ம வந்து அது ஒரு தவத்தான் நம்ம வந்து அது நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. ஸ்லோகம் படிக்கிறீங்களா? படிக்கிற மாதாஜி. யாராவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? படிங்க மாதாஜி. मनःप्रसादः सौम्यत्वं मौनमात्मविनिग्रहः भावसंसुत्तिरेदतमो मानसम उच्यते. திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகியவை மனதின் தவங்களாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லிருக்கா? திருப்தி, எளிமை, மௌனம், சுய கட்டுப்பாடு, தனது இருப்பின் தூய்மை ஆகிய மனத்தின் தவங்களாகும். மனதின் தவங்கள் என்னெல்லாம்? திருப்தி என்னைக்குமே நம்ம என்ன இருந்தாலும் திருப்தியா இருக்கணும். அதிருப்தி இருந்ததுன்னா நம்மளோட இதுல இருந்து அது வந்து அதுல இருந்து வெளியில வரவே முடியாது. என்ன இருந்தாலும் திருப்தியா சரி இன்னைக்கு நம்ம திருப்தியா இந்த திருப்தியா நம்ம இந்த வேலை பண்ணோம், திருப்தியா நம்ம இன்னைக்கு வந்து ஹரிநாம ஜப்பம் பண்ணினோம், சரி இன்னைக்கு திருப்தியா நம்ம பாகவதம் இவ்வளவு முடியுமோ நம்ம அவ்வளவு சாப்டர் படிச்சோம், அதுக்கப்புறம் என்ன புரியுறதோ அது மாதிரி பாகவதம் கிளாஸ், இன்னும் பாகவத கையில வச்சனோட நீங்க பாகவதம் கிளாஸ்ல ஒன்னா வச்சுக்கோங்க. நம்மளுக்கு நிறைய எக்ஸாம்பிளோட தானேஸ்வரி மாதாஜி,
அப்புறம் உஷா மாதாஜி கூட சொல்லித்தரா. எல்லாரையும் நீங்க கேட்டேன்னு வச்சுக்கோ, இன்னும் அதுக்கு நம்ம புரியிற தன்மை இன்னும் ஜாஸ்தி ஆகுது. நம்மளே படிச்சா நம்ம வந்து இதாயிடும். இன்னைக்கு இந்த சாப்டர் இந்த வேர்ட் சொல்லி தருவான் நமக்கு பாகவதம். அதனால முதல்லயே நம்மளுக்கு இது பண்ணிட்டு முந்தில என்ன சொல்றோம் அதுவும் சொல்லுவான். அதெல்லாம் கேட்டாலே உங்களுக்கு இன்னும் கேட்கணும் ஆவதான் ஜாஸ்தி ஆயிட்டு வருமே, என்னைக்குமே குறையவே குறையாது. அப்புறம் அது இன்ட்ரெஸ்டிங்கா அடுத்த வாட்டி என்ன வரப் போகுது பஸ் இப்படி ஆச்சா வந்து பரத் மகாராஜர் என்ன பண்ணினார், மான்கிட்டே இருந்துட்டு தன்னை இது பண்ணினாரு. ஃபுல் அட்டென்ஷன். இவ்வளவு ஃபாரஸ்ட்ல அவர் தவம் இருந்து கூட, இவ்வளவு வீட்டெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு கூட, அது கொஞ்சம் அவரோட மோகம் வந்து பாருங்க. அவரோட மனசுல இருந்து இப்படி சலனம் ஆயிடுச்சு இல்லையா, அது கீழே வந்துட்டார் அவர் அதுல. அதுல அவர் எவ்வளவு அப்புறம் ரிப்பெண்ட் பண்ணினாரு. அப்புறம் அதுல எப்படி திருப்பியும் பௌதிக இதுல வந்துட்டார் இல்லையா. வந்தது எதுக்கு ஃபாரஸ்ட்ல வந்து மெடிடேஷன் பண்றதுக்காக, நிறையவே இது பண்றதுக்காக, இந்த பௌதிகத்துல இருந்து வெளியில வர்றதுக்காக, அதுக்காக நான் டே அண்ட் நைட் பண்ணிட்டு இருக்கிறது எப்படி கம்ப்ளீட்டா லைஃப் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதனாலதான் நம்ம அதுல இது பண்ணாம மனசை என்னைக்குமே தூய்மையா வச்சுண்டு, அதுக்கப்புறம் என்னைக்குமே புல நிகழ்ச்சியை நம்ம என்னைக்குமே தவிர்க்கணும். அதுக்கப்புறம் கிருஷ்ண உணர்வு தான் நம்மளால இதுல இருந்து வர முடியும். வந்து அது நான் திருப்தி படணும்னா நம்ம என்னைக்குமே புல இன்பத்தையே பத்தி நினைச்சுட்டு இருக்கோம். அதுல வந்து மனசு ரொம்ப அதிருப்தி அடையாது. அதனால நம்ம வந்து என்னெல்லாமோ மனச தேவையில்லாம என்னெல்லாமோ வந்துட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அதுல நம்ம ஏதாவது திருப்தி அடைக்கிறோமா? இல்லவே இல்ல. என்ன இதுக்கு இது என்ன இதோட வழி என்னன்னா, இதுல இருந்து வெளியில வரணும் என்னன்னா, நம்ம புராணங்கள் படிங்கோ, மகாபாரதம் படிங்கோ, ஒரு கிருஷ்ணரோட ஸ்டோரிஸ் எல்லாம் எக்கச்சக்கமா இருக்கு. அது புஸ்தகம் வாங்கிட்டு அதை படிங்கோ. அதுக்கப்புறம் அதை வந்து எப்படி வேத இலக்கியங்களே நீங்க மனசு திறக்க முடியுமோ அதே மாதிரி யோசிங்கோ. அதுக்கப்புறம் அறிவையும் அதே மாதிரி உபயோகப்படுத்திட்டு பாக்கிக்கு இல்லாம நீங்க வந்து புல நுகர்ச்சியும் புலன் இன்பமும் எல்லாம் அது என்ன ஒரு புலன் இன்பம் என்ன ஒரு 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 10-15 மினிட்ஸ் அதுக்காக நம்ம எதுக்காக எவ்வளவோ அதுக்காக நம்ம ஈடுபட்டு இது பண்றோம். என்ன அவசியம் அது? அதே நீங்க வந்து இதெல்லாம் வேத புராணம் எல்லாம் மகாபாரதம் எல்லாம் திருப்தி கொடுத்து நம்ம கதையை படிச்சாலே அதே மாதிரி நம்மளோட யோஜனையும் அதே மாதிரி வந்துட்டே இருக்கணும். அதுல வந்து நம்ம இன்னைக்கு வந்து அதனால என்னைக்குமே மௌனம் தான் என்னைக்குமே நல்லது. ஜாஸ்தி பேசாம மௌனமால இருக்கணும். எனக்கு அப்புறம் யார்தான் கிருஷ்ண உணர்வுல இருக்கா, நிச்சயமா அவ வந்து பக்குவமான மௌனத்தை தான் அவெல்லாம் கடைப்பிடிக்கிறார். அவன் வந்து மனசையும் கட்டுப்படுத்திட்டு அது அதுல இருந்து புல நுகர்ச்சியில இருந்து வெளியில வரா அவ. அப்புறம் அதனால என்னைக்குமே நம்ம வந்து மௌனமா இருந்துட்டு எவ்வளவுக்கு எவ்வளவு ஆன்மீகம் இது பண்ணுமோ, எப்படி வந்து எளிமை மௌனம் சுயக்காடுபட்டு எல்லாத்தையும் இருந்து தூய்மையான இந்த தவங்களத்தையும் நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மனத்தவம், மனம் அமைதி, மௌனம், சுய கட்டுப்பாடு, எண்ணங்களை தூய்மை. நான் சொன்னேனே அதுதான். மன அமைதி இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஹரிநாம சங்கீர்த்தனா என்னைக்குமே இருக்கிறதுக்குள்ள பெஸ்ட். அது நம்ம பண்ணினாலே நம்ம ஒரு மன அமைதியா ஆயிடுது. இப்ப நம்மளே ஏதாவது கொஞ்சம் சஞ்சலமா ஆயிடு நம்ம டிஸ்டர்ப் ஆயிடுறோம். சச்சம் நம்மளுக்கு வந்து சாண்டிங் பண்றதுக்குள்ள டிஸ்டர்ப் ஆயிடுறோம். அது இல்லாம அதெல்லாம் விட்டுட்டு இது நம்ம பௌதிக உலகத்தை இல்லாம நம்ம வந்து மன அமைதியை தேடிட்டு போனோம்னா என்னைக்குமே ஒரு ஒரு வந்து நிம்மதி. அதுக்குதான் நீங்க காத்தால பிரம்மமுகூர்த்தத்துல எழுந்தா வச்சுக்கோங்க. அப்புறம் இன்னைக்கு லேட்டா எழுந்துட்டா எல்லாரும் எழுந்துருவா. ஒரே வீட்டுல யாராவது நாக் பண்ணுவா, வீட்டுல அது குழந்தைகளை தான் கேட்கும். அப்புறம் வேற யாராவது கேட்பா. அதனால நம்மளுக்கு ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது சாண்டிங்ல. அதே நம்ம சீக்கிரம் எழுந்துட்டு ஒரு தடவை முடிச்சுட்டோம் வச்சுக்கோங்க, ஒருத்தருமே டிஸ்டர்ப் இல்லாம சாந்தமா அதுக்கப்புறம் பிரம்ம முகூர்த்தம் அப்புறம் ஒண்ணுமே டிஸ்டர்ப் இல்லாம ஒரு பீஸா நம்ம சாண்ட் பண்ண முடியாது. அதான நம்ம கொஞ்சோண்டு நம்ம டைம் டேபிள மட்டும் சேஞ்ச் பண்ணிட்டா மட்டும் போறோம். அது தெரியும்ல, லேட்டா சசிமி லேட் ஆயிடுறது தூங்குறது. அது கொஞ்சோண்டு அவாய்ட் பண்ணி எப்படி நம்ம சீக்கிரம் தூங்க முடியும்? அதனால நம்ம வந்து எப்படி நம்ம சீக்கிரம் எழுந்துக்க முடியும்? கொஞ்சம் சீக்கிரம் தூங்கிட்டா நம்ம சீக்கிரம் எழுந்துக்கலாம் இல்லையா? அதுல நம்மளுக்கு எவ்வளவு அதுல வந்து நம்மளுக்கு ஒரு மன அமைதியை கிடைக்கிறதுங்கிறத நீங்க வந்து யோசிச்சா அப்புறம் தான் தோணும். ஐயோ நம்ம இது முதல்ல இருந்தே பண்ணல பாருங்க நம்ம பகவத்கீதா கிளாஸ்ல வந்தோம்னா இதெல்லாம் எப்படி நிறைய தெரியறது நம்மளுக்கு. அதே மாதிரி நீங்க இன்னும் ஃபர்தரா வந்துட்டே இருந்தேன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லுவா. நல்ல நல்ல டீச்சர்ஸ் எல்லாம் இருக்கா இங்க நம்மளோட இதுல பெங்களூர்ல. உங்களுக்காக ராமனிஷ்ட பிரபுஜி ஒவ்வொரு மாசமும் 1.5 லட்சம் 2 லட்சம் செலவழிக்கிறார் ஜூமுக்காக, தெரியுமா? அவ்வளவா நம்மளுக்கு பண்ணும்போது அந்த மாதிரி நம்ம வந்து இதை எடுத்துக்கணுமா வேண்டாமா? நம்மளுக்கு இப்படி பகவானே கையில கொண்டு தர லட்டு மாதிரி. அது மாதிரி நம்ம இதை வந்து உபயோகப்படுத்திண்டு அத்தனைக்கு நம்ம ஆன்மீக உலகத்துல எப்படி கடவுளை எப்படி நம்ம பிரார்த்தனை பண்றது, எப்படி நம்ம என்ன பண்ணா நம்மளுக்கு மனசு அமைதியாகும்? மௌனமா இருந்தா நம்மளுக்கு என்ன அட்வான்டேஜ்? மௌனமா இருந்து நம்ம பட பேசிட்டு என்ன பிரயோஜனம்? நம்மளோட பிபி தான் ஏறுறது,
அதுக்கப்புறம் நம்மளுக்கே அப்புறம் மனசுல டிபெண்ட் பண்ணுவோம், ஐயோ நம்ம பேசின தப்பா, சரியா சொன்னோமா, அதே நம்ம மனசால அலசி போட்டுட்டே இருப்போம் இதுக்கப்புறம். அது அப்புறம் அதுக்கு 2, 3 நாள் ஆகும். அதுக்கப்புறம் பிபி ஏறும். அதுக்கப்புறம் ஹெல்த் காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகும். டாக்டர்கிட்ட போ, மருந்த சாப்பிடு. எதுக்கு அவசியம்? அதனால மௌனமா இருந்து நம்மளுக்கு அந்த இடம் பிடிக்கலையேன்னா, பேசாம அங்கேருந்து வந்துட்டு, இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுடணும். அது கொஞ்சம் ஈஸி சொல்றது. இருந்தாலும் நம்ம இந்த பிரின்சிபல் ஃபாலோ பண்ணணும். அதான் பெஸ்ட். அது மாதிரி நம்ம சுய கட்டுப்பாடோட இருக்கணும். நம்மளுக்கு ஒரு கட்டுப்பாடு நம்மளோட இந்த சுயம் நம்மளுக்கு இந்த கட்டுப்பாடுல இருந்து நம்ம வெளியில வரவே கூடாது. அந்த கட்டுப்பாடு இருக்கிறதுக்கு நம்மள என்னெல்லாம் பண்ணணுமோ, நம்மளுக்கு எல்லாம் நம்மளுக்கு சாஸ்திரங்கள்லாம் சொல்லியிருக்காளோ, அது கட்டுப்பாடு இருக்கிறதுக்குள்ள நம்ம என்னெல்லாம் பண்ணினா, எதெல்லாம் தவிர்க்கணுமோ, அப்புறம் அந்த மாதிரி நம்ம வந்து ஜட சந்தோஷத்தெல்லாம் இதை எதிர்பார்க்காம, நம்ம இதுல இருந்து எப்படி நம்ம ஃபேமிலியோட நம்ம எப்படி நல்ல பகவானோட உணர்ச்சியில எப்படி நன்னா இருக்க முடியும்னு அதே மாதிரி யோசிக்கணும். அதுக்கப்புறம் எண்ணங்களில் தூய்மை. இல்லாட்ட முதல்லலாம் அப்புறம் ஐயோ இது மமதாவளை பத்தி யோசிச்சு பக்கத்தாத்துக்காரா வந்து என்னடா அது இப்படி அவ வீட்டுல சண்டை, யாரு வீட்டுல என்ன சண்டை நம்மளுக்கு என்ன போச்சு, அவ நம்ம நம்ம இது பண்ணா நம்ம சண்டை போடாம இருக்க போறாளா, அவெல்லாம் போனதை பண்ணுவா. அதனால நம்ம அதெல்லாம் ஜாஸ்தி பாதர் பண்ணாம நம்மளோட கடமை என்ன இருக்கோ அதுவே இது பண்ணிட்டு வீட்டுல தூய்மையா இருந்துட்டு குழந்தைகளுக்கு இதுல இருந்து நிறைய சொல்லி கொடுத்து அவ நம்மள பண்ணா ஆட்டோமேட்டிக்கா குழந்தைகளும் வரும். அம்மா நீ என்னமாச்சும் படிக்கிற, அப்பா நீ என்னமா படிக்கிற, எனக்கு சொல்லுமா. அதே மாதிரி அவளுக்கு கதை சொல்லி கிருஷ்ண உணர்வுல இருந்து எல்லாம் சொல்லி நிறைய கதையெல்லாம் சொல்லி கிருஷ்ணர் எப்படி அவரோட பால்யத்துல எப்படி பண்ணார், எப்படி தயிர் எடுத்து அவர் சாப்பிட்டார், எப்படி இது பண்ணார், எப்படி அசுரர்களை இது பண்ணார், அதுக்கப்புறம் கிருஷ்ணன் வந்து எப்போ ஒண்ணுமோ நம்மளுக்கு எப்படி அவதரித்தார், அவர் எப்போது நம்மளுக்கு என்னைக்கும் என்ன கஷ்டத்துல இருக்குமோ நிச்சயமா கிருஷ்ணர் அவதரிச்சு நம்மள வந்து காப்பாற்றுறார். அதே மாதிரி அதெல்லாம் நன்னா சொல்லி அதுக்கு மாதிரி எல்லாம் இது பண்ணி நன்னா இது பண்ண. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தாமசியாக மற்றவர்களுக்கு தீங்கு விளைவுக்கு அல்லது என்னை தன்னை வருத்தி கொள்ள. ஹரே கிருஷ்ணா. அது வந்து ராஜச யோகம். பெருமைக்காகவும் ஆடம்பத்திற்காகவும் இந்த பெருமை. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, நிறைய பேர் இப்போ இந்த யாகம் பண்றது எதனா பெருமை. நம்ம எல்லாரும் நம்மள வந்து இவ்வளவு நம்ம பணம் போட்டு இவ்வளவு நெய் வாங்கி இவ்வளவு எல்லாம் கூட்டு இவ்வளவு எல்லாம் இது பண்ணி எல்லாம் பண்ணினோமே, அது பெருமை ஆடம்பத்துக்கு என்ன இந்த யூஸ்? அந்த யாகத்தால ஒண்ணும் யூஸ் கிடையாது. எல்லாம் வந்து பெருமைதான். ஓ அந்த அந்த அவர் வந்து இப்படி இப்படி பண்ணினார். அந்த பெருமை கடிச்சு நம்ம என்ன பண்ணணும், நம்ம வந்து பகவான்கிட்ட தன்னுணர்வா இது இல்லாம நன்னா உட்காந்து யாகம் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம், நம்ம ஒரு இடத்துல உட்காந்து பீஸா ஒரு கீழே ஏதாவது நம்ம விரிச்சுண்டு ஏதாவது அது நன்னா நம்ம வந்து இது நாம சங்கீர்த்தனம் பண்ணாலே போதும். அதே மாதிரி மற்றவர்களுக்கு தீங்கு விளைவுக்கு அல்லது தன்னை வருத்தி கொள்வது. என்னத்துக்கு மற்றவர்களுக்கு இதெல்லாம் என்னத்துக்கு அவசியமா? அந்த தாமச குணம் இருக்கிறவா இது வந்து தன்னைத்தானே எதுக்கு வருத்தி கொள்ளணும்? அதுவே நம்ம வந்து நம்மளுக்கு என்ன கடமை இருக்கோ அதை இது பண்ணி நம்ம எப்படி இருக்கணுமோ இது இருடு உலகத்துல இருந்து வந்து எப்படி நல்லதா இருந்தா இந்த சமஸ் குணத்துல இருந்து சத்துவ குணத்துல எடுத்து எப்படி வரணும்னு யோசிக்கணும். இந்த பேய் பிசாச்சு அதுக்கெல்லாம் பண்ணி அது என்னத்துக்கு அவசியம்? மற்றவாளுக்கு இதெல்லாம் இது அவசியமே கிடையாது. அதனால அப்படி இருக்கவே கூடாதுன்னு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தானம் யாருக்கு எப்பொழுது எப்படி கொடுக்கணும்னு அதுக்கப்புறம் சரியான இடம் காலம் நேரம் பார்த்துதான் இவளுக்கெல்லாம் கொடுக்கணும். நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பிச்சைக்காரன்ல இருந்து ஒண்ணுமே நன்னா இருப்பா, நல்லா ஏங்கா நல்ல இதா இருப்பா, அப்படியே அவன் வந்து பொய் சொல்லி பிச்சை வாங்குவா. அந்த மாதிரி மனுஷாளுக்கு நீங்க பணம் இது கொடுத்தேன்னு வச்சுக்கோங்க, பிச்சை போட்டேன்னா உங்களுக்கு தான் பாவம். அதனால அந்த மாதிரி இவாளுக்கு நீங்க என்னைக்குமே பிச்சை கொடுக்கவே கூடாது. யாரெல்லாம் நல்லா யங்கா இருக்காளோ அவளதான் இந்த காலத்துல எல்லாம் சோம்பேறியா இருந்துட்டு எல்லாம் தமஸ் குணத்துல இருந்துட்டு எல்லாம் அவ எப்படி ஈஸியா சம்பாதிக்கணும் அதான் யோசிக்கிறான். ஆனா கஷ்டப்பட்டு நம்ம 4 சம்பாதிச்சு எப்படி பகவான் இதுல கொடுக்கணும், எப்படி நம்ம குடும்பத்தை காப்பாற்றணும், அது மாதிரி நிறைய பேருக்கு தோணக்கூடாது. அதனால என்னைக்குமே சரியான இடம் சரியான நேரம் அதே மாதிரி கொடுத்ததை நம்ம தானம் பண்ணணும். அதுக்கப்புறம் தயக்கத்துடன் அல்லது பிரதிபலன் எதிர்பார்த்து நம்ம என்னைக்குமே பிரதிபலன் நான் சொன்னேன்ல உங்களுக்கு இருக்குன்னு என்ன பண்ணினாலும் நம்ம பிரதிபலனே எதிர்பார்க்கவே கூடாது. வந்து என்னைக்குமே நம்ம பிரதிபலன் இல்லாம நம்ம அது பண்ணினால்தான் அதுலதான் நான் வந்து உங்களுக்கு அதுலதான் அந்த அதோட இது அதுதான் கரெக்ட். பிரதிபலன் எதிர்பார்க்கவே கூடாது. அது இருந்தாலும் திருப்பி நம்ம வந்து 4 இதுல இருக்கே ஓல்டு இது வந்து டிசீஸ் இறக்கல் பிறத்தல் இது மாதிரி நம்ம வந்து சுழண்டுட்டே இருப்போம். இது எப்போதும் ஒண்ணும் அவசியமே கிடையாது. அப்புறம் அவமரியாதத்துடன் தகாத இடத்தில்
பாருங்க இத பாரு, பிச்சை வாங்குறா பாருங்க, இவ்வளவு நன்னா இருக்கான் பாக்குறதுக்கு. மரியாதை இல்லாம தகாத இடத்துல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிறது ரொம்ப தப்பு அது. யார் பிச்சை கேட்கிறாளோ அவளும் தப்பு, யார் குடுக்குறாளோ அவளுக்கும் பாவம். அதனால நீங்க யாருக்கு என்ன பிச்சைக்காரர் குடுக்குறாளோ எல்லாம் தானே சரி. பசிக்கிறதா? சரி வா, உனக்கு என்ன வேணுமோ சாப்பிடு. அவ இருந்துட்டு பணம் குடுத்துட்டு போன அவளுக்கு பணமே கொடுக்க கூடாது. அப்படியே வா, வந்து ஒண்ணுமே வேலை பண்ண முடியாதவனா இருந்தா தான் அதுவும். வேலை முடியாதுன்னு இருந்தா கூட அதை குடுத்தா கூட தப்பு. சரி ரொம்ப பட்னியா இருக்கான், சரி ஏதோ வேலை கிடைக்கல, முடியலன்னு வச்சுட்டா அது ஒருதான் அதோட சொல்யூஷன், அது மட்டும்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத் நித்தியமான உண்மை. எல்லாம் குறைகளை நீக்கி செயலும் புனிதமாக்க. ஓம் தத் சத். தத்துனா பலன் எனக்கு இல்ல, பலன் எல்லாம் பகவானுக்கு தான். நம்மளுக்கு ஒரு பலனுமே எதிர்பார்க்கவே கூடாது. அதுதான் தத் சொல்றது. ஒரு ஓம் தத் சத். ஓம் இறைவனை அழைப்பது. ஓம்னா நம்ம இறைவனை கூப்பிடுறதுதான் ஓம் சொல்றோம். அதுக்கப்புறம் தத் நான் என்னைக்குமே அப்சல்யூட் ட்ரூத். அதுக்கப்புறம் பலன் எனக்கு இல்லை, பகவானுக்கே எல்லாம் சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம். அதுதான் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓம் தத் சத் எப்போதும் சொன்னா நம்ம பகவான் இருந்தா கூட ஓம் தத் சத் தான் சொல்லணும். எப்படி நம்ம ஓம்னா பகவானை நம்ம கூப்பிடுறோம், தத்ல நம்மளுக்கு பலன் நம்மளுக்கு இல்லை, எல்லாம் பகவானுக்கே. அதுக்கப்புறம் சத் எனக்கு இது நித்தியமான உண்மையே உண்மை, வேறு எதுவும் இல்லை. அப்புறம் இது குறைகளை நீக்கி செயலை புனிதமாக்கணும். நம்மளோட குறைகளை நீக்கி நம்ம எப்படி புனிதமான செயல்படணும்ங்கிறது யோசிக்கணும் எனக்கு. ஹரே கிருஷ்ணா. 17.28 யாரா படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. மாதாஜி. அஸ்ரத்தையா சூதம் தத்தம் தபஸ்தப்தம் கிருதம் சயத் அசத் உச்சியதே பார்த்த நாச்சா தத் பிரேத்திய நோகிக. பிரிதாவின் மைந்தனே, பரமன் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று அழைக்கப்படும். இவை இப்பிரிவில் மட்டுமின்றி அடுத்த பிரிவிலும் பயனற்றவை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பிரிதாவின் மைந்தனே, பரமன் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை, அசத் என்று சொல்லப்படுகிறது, அழைக்கப்படும். இவை இப்பிறவியில் மட்டுமின்றி அடுத்த பிறவியில் கூட பயனற்றவை. என்ன சொல்றான்? பிராமந்தனே, பரமனின் இருக்கிறது நம்பிக்கை இல்லாம யார் இருக்கிறானோ அவன் அதுக்கப்புறம் யாகங்கள் என்ன பண்ணாலும் தவங்கள் என்ன பண்ணாலும் தானங்கள் என்ன பண்ணாலும் அதெல்லாம் நிலைவற்றவே, அதுக்கு நிலையே கிடையாது அதுக்கு. அதனால இந்த பிறவியில மட்டும் இல்ல, அடுத்த பிறவியில கூட அது யூஸே கிடையாதுங்கிறது. அதனாலதான் நம்ம என்னைக்குமே இத நம்ம என்னைக்குமே நம்ம யோசிக்கவே கூடாது. இதுல பலன் என்ன இருக்கும், பலன் இருக்காது, அது மாதிரி யோசிக்கவே கூடாது. அதை யோசிச்சாலே ரொம்ப அதுல ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு ஒண்ணுமே அவுட்புட்டும் ஒண்ணுமே கிடையாது என்னைக்குமே. அதனால என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு உன்னிதமான என்னைக்குமே குறிக்கோள் வச்சுட்டு இருக்கணும். எதை செஞ்சாலும் யாகமோ தானமோ அல்ல தவம் என்று எது இருந்தாலும் அது எல்லாம் பயனற்றவை. இந்த ஸ்லோகத்தில் அது ரொம்ப கேவலமாக சொல்லியிருக்கல்ல. அனைத்து செயல்களும் எப்படி இருக்கணும்? கிருஷ்ணர் உறவுடல்ல பரமனுக்கு மட்டுமே செய்யணும். அதுதான் அந்த ஃபுல் நம்பிக்கை வச்சுட்டு வழிகாட்டுல நம்மளால ஒரு பலனுமே நம்மளுக்கு கிடையவே கிடையாது. அதுதான் நம்ம எல்லா வேத சாஸ்திரங்களும் என்ன சொல்றா, எல்லாம் பரமன் பகவான் மேல நீ நம்பிக்கை வை. அவர் தான் எல்லாம். அவர் அழியாதவர். அவர் தான் எல்லாரும். அவருக்கு ஈக்குவலண்டா ஒத்துருமே கிடையாது. இஸ் சுப்பீரியர் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட். அவர் தான் ஆன்மீக, நம்மளுக்கு எல்லாம் அவர் தான். இது நம்ம ஆன்மீக பகவானுக்கு இது ஆன்மீக குரு எதுக்காக வச்சிருக்காங்க? அவர் அவரோட டைரக்டா இது பண்ண முடியும். ஆன்மீக குரு நம்ம எத்தனை தடவை மீட் பண்றோம் இல்ல. ஆனா ஆன்மீக குரு நம்மள எல்லாத்தையும் இதுக்கட்டு வழிகாட்டி இருக்காரு. நம்ம அவளோட போதனைகள்ல நம்ம அப்படியே ஃபாலோ பண்றோம். எதெல்லாம் சொல்ற ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் 4 ஃபாலோ பண்ணணும். அதுக்கப்புறம் நாமச்சரணம், நம்ம சாண்ட் பண்ணணுங்கிற. சாண்ட் பண்றது நம்ம என்ன பெரிய இதுவா? வேதங்கள் எல்லாம் இப்படி கத்துண்டா ப்ரொனன்சியேஷன் வரணும், அது வரணும், அதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். வெறும் நீங்க ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் இது மட்டுமே சொல்லுங்க. வேற ஒண்ணுமே வேண்டாம், வேற ஒண்ணுமே வேண்டாம். வேற எதை பத்தியும் நீங்க யோசிக்க வேண்டாம். வேற எதையும் இல்ல.
இது ரொம்ப ஈஸியான முறை. அதை நீங்க மட்டும் பின்பற்றுவோங்கிறத சொல்றாரு. அதுக்கப்புறம் அது நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த யார் நம்ம அங்கீகரிக்கப்பட்டிருக்கணும் ஆன்மீக குரு, அவளோட வழிகாட்டலும்படி பிகினிங்லேருந்து கிருஷ்ண உணர்வு இருந்து நல்ல அவ வழிபாதைகளை நம்ம போய் அதை வெற்றிகரமாக ஆக்குறது நம்ம கையில இருக்கு. இப்ப கட்டுண்ட நிலையில இருக்கா பாருங்க, தேவர்கள், பேய்கள், குபேரன் எல்லாருமே யக்ஷர்களை தான் அவள வழிபடுகிறார். ஏன்னா சத்துவகுண, ரஜகுணம், தம குணத்துல இருந்தது சிறந்தது இருந்தது கிருஷ்ண உணர்வு தான் நேரடியாக நம்ம ஏற்றுக்கொள்வோம் தான். இந்த முற்றுக்கோணங்களுக்கு அப்பாறப்பட்டு அதுக்கப்புறம் உயர்வை எப்படி பெருகணும், எப்படி வழிமுறை எப்படி பண்ணும், அதே மாதிரி தூய பக்தர்களின் சங்கத்தினால் ஒருவர் நேரடியாகவே கிருஷ்ணர் உணர்வை நம்ம போயிடுறோம். நம்ம அதுதான் இருக்கிறதுக்குள்ள டாப் மோஸ்ட் வழி. அதுதான் இந்த அத்தியாயத்தின் திருப்பி திருப்பி சொல்றா. அதனால அது நம்ம வெற்றி பெறணும்னா நம்ம என்ன பண்ணோம், முதல்ல நம்ம ஆன்மீக குருவை முதல்ல இது பண்ணிட்டு அவரோட இனிஷியேஷன் எடுத்து அவ வழிகாட்டுல பயிற்சி பெற வேண்டியது ரொம்ப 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 அவசியம். அதுதான் நம்மளுக்கு அதுக்கப்புறம் தான் நம்ம பரமனையே நம்மளுக்கு நம்பிக்கையே அடைய முடியும். அது அதனால்தான் என்னைக்குமே கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்ளணும். இதுவே நம்மளோட இதோட இந்த 17வது அத்தியாயத்தில் சுருக்கமாச்சு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்பிக்கை இல்லாம செயல் பயனற்றது. நம்ம ஒரு இடத்துல நம்பிக்கை இல்லாமல் செய்யம், தானம், தவம், யாகம் அனைத்தும் அசத்து எனப்படும். நம்ம நம்பிக்கை இல்லைன்னா அதை பத்தி என்ன சொல்றோம், தானம், தவம், யாகம் இருந்தாலும் அது நம்ம அசத்துங்கிறோம். சத்துங்கிறது உண்மை, அசத்துங்கிறது பொய். அதுதான் அதுல அப்புறம் இதுல என்ன சொல்றோம், சத்துவகுணத்தை அடைந்து பின் இறைபக்தியில் நிலை பெறுங்கள். நம்ம சத்துவகுணத்தை அட்டைன் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம இறை பக்தியில ஆட்டோமேட்டிக்கா நம்ம அங்க ரீச் ஆடுவோம். அது சுத்த சத்துவ நிலையை ஆடுவோம். அதுக்கப்புறம் இந்த இம்மையிலேருந்து பயன் இல்லை, மறுமையிலும் பயன் இல்லை. இதுல இருந்து ஒண்ணுமே பயன் கிடையாது, இதுல ஒண்ணுமே பயன் கிடையாது. ஒரு பயன் எப்படி, நம்ம பகவானோட எப்படி பாருங்க ஸ்டெப்ஸ் போயிட்டு இருக்கு பாருங்க, மேல ஏறி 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 போறான் பாருங்க, எவ்வளவு ஸ்டெப்ஸ் இருக்கு பாருங்க. உங்களுக்கு பகவான் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், அப்படி ஈஸியே இல்லவே இல்லை. அதுக்காக நம்ம படிப்படியா எப்படி நம்ம இது பண்ணணுமோ, அதுக்கு என்ன எவ்வளவு பர்த் எடுக்குமோ அது நமக்கு தெரியாது. நம்ம பண்ற நல்வழி, திங்க் பண்ற தாட்ஸ், நம்ம சாஸ்திரங்கள் எப்படி படிக்கிறோம், நம்ம எப்படி உண்மையா இருக்கிறோம் பகவானுக்கு, அப்புறம் நம்ம எப்படி மனசாட்சியோட இருக்கோம், அப்புறம் பரமாத்மாவை எப்படி இது ஆச்சாரியமா பாதையில அவர் வழிபாதையில நம்ம எப்படி அனுஷ்டானம் பண்றோமோ, அதுக்கப்புறம் இன்னொருத்தர் துன்புறுத்தாம, அப்புறம் விலங்குகளை துன்புறுத்தலாம, நம்மளோட உணவு, நம்மளோட எல்லாம் மனசு கிளீனா வச்சுக்கிறது எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. அதுதான் நம்மளுக்கு படிப்படியா நம்மளுக்கு முன்ன வருது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பஞ்சதந்திர தத்துவ மகாமந்திரம் இது பஞ்சதந்திரம், இதுதான் பஞ்சதத்துவ மகாமந்திரம். ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியா விஷ்ணு சிவாவோட ரூபம், நித்யானந்த பிரபு பலராமனோட ரூபம், ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ணர், கதாதார பண்டிட் சக்திதா ராதாராணி, ஸ்ரீவாசாதி பக்தி பக்தர். ஜெய் ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த. எல்லாம் டுகெதர். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் மாதாஜி. சொல்லிட்டேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அடுத்தப்ப நெக்ஸ்ட் ஸ்லைடு. வாஞ்சா கல்பந்த ரூபஸ்ய கிருபா சிந்துப்பயே வச்ச பतितानां पावनेभ्यो वैष्णवो नमो नमः.
अनंत कोटि वैष्णवी वृद्धि की जय। जय। अनंत कोटि भक्त वृंद की वृंद जय। जय। श्रील प्रभुपाद की प्रभुपाद की जय। जय। रामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा महामंत्र की जय। श्री चैतन्य महाप्रभु को जय। भागवत की जय। और भागवत वृंदों की जय। श्री राम गोविंद की की जय। जय। राम की जय। ब्रह्मानंद हरि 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 बोल। कृष्ण माता जी।